Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. உங்களுடைய இந்த ஆர்வம் வந்து உண்மையாலுமே மெய்சில் இருக்க வைக்கின்றது. கிளாஸ் ஸ்கிரீன் தெரியுதுங்களா? பேசுறது கேக்குதுங்களா? மாதாஜி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம வந்து அத்தியாயம் 14ஓட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போறோம். அத்தியாயம் 14 வந்து குணத்ரய விபாக யோகம் நம்ம பாக்குறோம். கடைசி 6 அத்தியாயங்கள் நமக்கு வந்து ஞானத்தை வந்து எடுத்து சொல்றதுனால அது ஞான யோகம் என்று அழைக்கப்படுகின்றது. சோ அந்த 14th சாப்டர் வந்து பாத்தீங்கன்னா குணத்ரய விபாக யோகம். இந்த ஜடலோகத்துல 3 குணங்கள்ல நாம மாட்டின்னு இருக்கோம். ஆனா பகவான் நிர்குணவாதி, சுத்த சத்துவ குணத்துல இருக்கார், உஷ்ண சத்துவ குணத்துல இருக்கார். சோ அவர் வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஆனா இந்த ஜடலோகத்தோட இயற்கை இந்த 3 குணங்களுக்கு ஆட்கொள்ளப்பட்டிருக்கு. சோ இன்னைக்கு கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். சோ இந்த இது நீங்க பார்த்திருப்பீங்க. 3 குணத்தை பத்தினா நம்ம வந்து மெயினா இந்த அத்தியாயத்துல வந்து பார்க்க போறோம். நேத்து பார்த்ததுல என்ன புரிதல் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மூன்று குணங்களை பத்தி சொன்னாங்க மாதாஜி. ஓகே ப்ரோ. என்னென்ன 3 குணங்கள்? ரஜோகுணம், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சோ இருக்கிறதுலயே ரொம்ப தாழ்வாக எந்த குணத்தை நம்ம பாக்குறோம்? தமோகுணத்தை பாக்குறோம். அந்த 3 குணங்களுமே இந்த 3 குணங்கள்ல உயர்ந்தது எதுன்னு நம்ம பாக்குறோம்? சத்துவகுணம். ஆனா சத்துவகுணம் இருந்தா நம்ம வந்து அது போதுமா? பக்தர்கள் கிட்ட இருக்கிறது என்ன இருக்கு? அதையும் அதற்கும் மேல இருக்கக்கூடிய சுத்த சத்துவகுணத்துல அட்லீஸ்ட் நம்ம வந்தாதான் பக்தி தொண்டுக்கு உண்டான செயல்களை நம்ம செய்ய முடியும். ஏன்னா நம்ம பார்த்திருக்கோம் சத்துவகுணம் வந்து நம்மள விஷ்ணு பிரபு நான் உங்களை கோஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். பேக்ரவுண்ட் நாய்ஸ் எதனா வந்து கொஞ்சம் பாத்துக்கோங்க. சோ சத்துவகுணத்துல இருந்தாதான் நம்ம பக்தி தொண்டுக்கு உண்டான செயல்களை செய்ய முடியும்னு பாக்குறோம் இல்லையா? 10வது ஸ்லோகம் வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா, ட்ரை பண்ணுங்க. மாதாஜி பிரபுஜி யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரஜஸ்தமசாபி பூய சத்வம் பவதி பாரத ரஜ சத்வம் தமசைவ தம சத்வம் ரஜஸ்ததா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ப்ரோ. சோ இங்க வந்து பரதனின் மைந்தனே சத்துவகுணம் சில சமயங்களில் ரஜகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகின்றது. சில சமயங்களில் ரஜகுணம் சத்துவகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. மேலும் இதர சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி எப்போதும் நிலவுகின்றது. நம்ம பார்த்திருக்கோம் இந்த 3 குணங்கள். சத்துவகுணம் தூய்மையான செயல்களை செய்ய வைக்கும். ரஜோகுணம் நம்ம தீவிர குணத்தை இன்க்ரீஸ் பண்ணுவோம் இல்லையா? சோ தீவிரமான குணம் என்னது? எதையாவது நான் வந்து ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் அதை அடையணும்னு அதுல முயற்சி பண்ணிட்டே இருக்கும். அது வந்து ரஜோகுணம். அடுத்தது வந்து தமோகுணம் என்ன அப்படின்னாக்கா அறியாமைகள்ல மூழ்கி இருக்கிறது. எப்படி திருதராஷ்டிரர் வந்து தன்னுடைய மகன் மேல அதீதமான அன்பு வச்சதுனால அவர் செய்யற அதர்மத்தை கூட அவர் என்ன பண்றாரு, அங்க அவரால் தட்டி கேட்க முடியல. ஏன்னா அவ்வளவு ஒரு மூடத்தனமான மகன் மேல இருக்கக்கூடிய அந்த பற்று, அதுவே வந்து ஒரு அறியாமை குணம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அது மட்டும் இல்லாம மக்கள் இப்ப வந்து கலியுகத்துல நம்ம பாக்குறோம் இல்லையா, எது ரொம்ப தாழ்வான
விஷயங்கள்ல வந்து அவங்க வந்து பற்றோட இருக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமோகுணத்துக்கூட அறிகுறி அப்படின்னு பாக்குறோம். தமோகுணத்தோட இருக்கவங்களுடைய செயல்கள் அப்படின்னு. சோ இந்த 3 குணங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் இந்த 3 குணங்கள் இருக்கு. நம்ம கிட்டே வந்து பாத்தீங்கன்னா காலையில நம்ம வந்து பாத்தீங்கன்னா நீங்க வேணா அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம். சோ அதிகாலையில நம்ம வந்து சாண்டிங் பண்ணும்போது நம்ம மனம் வந்து ஒழுங்காக அதுல வந்து நிலைநிறுத்தி இருக்கும். ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லணும். நேரம் ஆக ஆக பாத்தீங்கன்னா நம்ம மத்த விஷயங்களால அலைக்கழிக்கப்படுறோம் இல்லையா? அதனால அங்க ஃபோக்கஸ்டா நம்மளால சாண்டிங் பண்ண முடியறது இல்ல. சோ அதனால நமக்குள்ளாரயே வந்து பாத்தீங்கன்னா அதிகாலையில நம்ம வந்து எல்லாம் அப்படி மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அப்ப வந்து பகவானுடைய நாமத்த ரொம்ப மனசு லயித்து வந்து நம்மளால சொல்ல முடியுது. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. பகவானுடைய நாமத்துக்கு வந்து எந்த இது வந்து அப்பழுக்கற்றது. ஆனா நம்ம எந்த குணத்துல இருக்கோம் அப்படின்றத பொறுத்து நம்மளுடைய நாம உச்சாரணம். அதுல நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்பீங்க. அதே நீங்க டே ஆக ஆக பாத்தீங்கன்னா ஏன்னா அந்த நாட்கள் வந்து நம்மளை இழுத்து கொண்டு போகின்றது. ஏதாவது ஒரு செயல்ல நம்மள வந்து மூழ்கடிக்குது. அதனால நம்மளோட மனசு வந்து பாத்தீங்கன்னா பக்தியை தாண்டிலும் மற்ற விஷயத்துல ஆர்வமா இருக்கு. அப்படியே ஈவினிங் ஆக ஆக நம்ம என்ன ஆயிடுறோம்? எல்லா வேலையும் செய்து களைப்பாயிடுறோம். அப்ப நம்மளால பக்தி பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளே வந்து அங்க வந்து குறைவாக இருக்கு. இல்ல இருந்தாலும் அதை உபயோகப்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்ம கிட்ட சக்தி இல்ல. சோ இப்படியாக நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இந்த 3 குணங்களும் மேலோங்கி இருக்கிறதுக்காக முயற்சி செய்து கொண்டே இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இந்த 3 குணங்களுடைய கலவையாக சேர்ந்து கிட்டத்தட்ட 81 விதமான குணங்களை நாம வெளிப்படுத்துறோம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். சோ இதுல இருந்து அல்டிமேட்டா என்ன பார்க்கிறோம்? நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இந்த 3 குணங்கள் இருக்கு. அது மாறி மாறி எப்படி இங்க பாருங்க இந்த சக்கரத்துல எப்படி ஏற்றம் தாழ்வுன்னு இருக்கோ அது போல அந்த மாறி மாறி அது வருவதற்கு ட்ரை பண்ணுது. சத்துவகுணம் சில சமயங்கள ரஜோ தமோ குணத்தை தோற்கடித்து மேலோங்குகின்றது. அதை நம்ம சாண்டிங் இப்ப பார்த்தோம். அதே மாதிரி மற்ற விஷயங்களும் செய்யுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முக்குணங்களின்றோட தோன்றுதல் மற்றும் மறைதல் செயல்பாடுகளின் படியிலும் மற்றும் பழைய கர்மங்களிலும் அடிப்படையிலும் நடைபெறுகின்றன. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜென்ரலா ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ரொம்ப சாந்தமா இருக்காங்க. என்னதான் ஒவ்வொருத்தருக்குள்ள இந்த 3 குணங்கள் இருந்தாலும் அவங்க கிட்ட ஒண்ணு வந்து பிரிடாமினன்ட்டா இருக்கும். மேலோங்கி இருக்கும். அவங்க எப்பவும் வந்து ஒரு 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 சாந்தமா இருக்கிறதா இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆர்வமாக என்ன சொல்றது? ஃபியூரியஸா இருப்பாங்க. ஏதாவது ஒரு செயல செஞ்சுட்டு ரொம்ப ஆக்டிவா எதுலயும் அவங்களால திருப்திப்படுத்தவே முடியாது. ஒரு இலக்க முடிச்சுட்டாங்க அப்படின்னாக்கா, அடுத்த இலக்க நோக்கி அவங்க ஓடிட்டே இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அது வந்து ரஜோகுணம் வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. தமோ குணம் என்பது வந்து அந்த அறியாமை குணத்துல எப்பவும் ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்திலயும் ஒரு ஈடுபாடு இல்லாம இருக்கிறது. தனக்குன்னு ஒரு இது சர்க்கிள் இது பண்ணி அதுல வந்து ஆட்கொண்டு இருக்கிறது. அந்த மாதிரி அது வந்து ரொம்ப மேலோங்கி இருக்கும். சோ அதன் அடிப்படை நம்மள சுத்தி இருக்கவங்களே நம்ம வந்து பார்க்கலாம். நீங்க ஜஸ்ட் ஒரு அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நான் என்ன என்ன குணத்துல மேலோங்கி இருக்கேன் அப்படின்றதையும் மத்தவங்க நம்ம சார்ந்து இருக்கவங்களையும் என்னதுன்னு இப்ப நீங்க வந்து வகைப்படுத்தி பார்த்துடலாம். இல்லையா? ஒருவன் உறுதியுடன் இருந்தான்னா சத்துவகுணத்தால் அவன் ஆசீர்வதிக்கப்படுகின்றான். எதுல உறுதியோடு இருந்தாங்கன்னா பக்தியில. சத்துவகுணத்தை தாண்டி சுத்த தத்துவத்தில் அவன் நிலை பெற முடியும். அதுதான் வாசுதேவ தலம் அப்படின்னு பாக்குறோம். சோ அட்லீஸ்ட் எதுக்கு நம்ம வந்து அட்லீஸ்ட் சத்துவகுணத்துக்கு வர்றதுக்கு நம்ம ஏன் முயற்சி பண்றோம் அப்படின்னா அப்பதான் அதுக்கு மேல இருக்கக்கூடிய சுத்த சத்துவகுணத்துக்கு நம்மளால முயற்சி செய்து அவரை அடைய முடியும். அது வாசுதேவ தலம். பகவான் முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அப்ப அவரை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் இந்த இதுல இருந்து நானு மெயின் இதுல தத்துவகுணத்துல இருந்து மேலோங்கி வர முயற்சி செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே. இப்ப ஒரு குணங்களுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். யாராவது ஒரு மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிட்டாங்களா? மாதாஜி ஒருத்தர் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாராவது வாசிங்க. குமுதம் வச்சிருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. எனக்கு இங்க பார்க்க முடியாது அதனாலதான். ஹரே கிருஷ்ணா. सर्वद्वारेषु देहे अस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यथा तथा विद्यात् विवृतं सत्वमित्युतः. சோ இங்க உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது சத்துவகுணத்தின் தோற்றத்தை அனுபவிக்க முடியும். நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? உடல் வந்து ஒரு நகரம். அந்த நகரத்திற்கு 9 வாயிற்கதவுகள் இருக்கு. 2 கண்கள், 2 நாசி துவாரங்கள், 2 காதுகள், வாய், குதம், இந்த ஆஹ் மலம், சிறுநீர் கழிக்கக்கூடிய வாய துவாரங்கள். சோ இப்படியாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்து பாத்தீங்கன்னா 9 துவாரங்கள் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இந்த துவாரங்கள் வழியாக தான் எந்த ஒரு விஷயம் நம்ம இந்த உடல் எண்ணக்கூடிய அந்த நகரத்துக்குள்ளார பிரவேசிக்க முடியும். சோ இந்த அத்துணை துவாரங்களும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது ஞானத்தால் எப்படி பிரகாசிக்கிறது? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா, ஸ்கிரீன் தெரியுதான்னு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ பிரபுஜி. சோ இங்க நம்ம பாக்குறோம், சோ அவருடைய ஒவ்வொருத்தருடைய அந்த அத்துணை கதவுகளும் வந்து ஞானத்தால் பிரகாசிக்கும் போது எப்படி வந்து பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை வந்து நம்ம கேட்கறதுக்காக காதை உபயோகப்படுத்துறோம். சோ காது துவாரங்கள் அவருக்கு பிரசாதம் நைவேத்தியம் பண்ணினதை நம்ம பிரசாதமாக எடுத்துக்கொள்கின்றோம். மூக்கு நாசி துவாரங்கள் பகவானுடைய தாமரை பாதங்களுக்கு வந்து சமர்ப்பித்த மலர்களையும் துளசி ஆஹ் இத இலைகளையும் வந்து நாம சுவாசிப்போம். நீங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா காலையில நமக்கு வந்து மங்களாரத்தி போகும்போது டெம்பிள் போகும்போது பகவானுக்கு வச்ச இது வந்து பூ வந்து தருவாங்க. இந்த பூ வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், முகர்ந்து பார்ப்போம். அவருடைய திருப்பாத்திரத்துல வச்சது. இதுக்கு ஒரு கதையே இருக்கு. சனத்குமாரர்கள் பத்தி தெரியும் இல்லையா? பிரம்மதேவர் முதல்ல இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணணுன்றதுக்காக நீண்ட வருடங்களாக அவர் வந்து தவம் செய்து அதன் பலனாக என்ன பண்றாரு, 4 சனத்குமார் சார் அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த 4 குமாரர்களை அவர் வந்து சிருஷ்டி பண்றார். அவங்க கிட்ட சொல்றாரு, நீங்க வந்து என்ன பண்ணுங்க, இந்த உலகத்தை அந்த பிரஜைகளை வந்து உருவாக்கணும் போது அவங்க சொல்றாங்க, இல்ல நாங்க வந்து எப்பவும் போல 5 வயது சிறுவர்களாக இருப்பாங்க, யௌவனம் எப்பவும் போல நாங்க என்ன பண்றோம், பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும். அது மட்டும்தான் நம்ம இது நமக்கு வந்து இந்த இந்த உலகாத விஷயங்கள்லாம் சரிப்பட்டு வராது, இந்த சிருஷ்டி சரிப்பட்டு வராதுன்னு சொல்றான். சோ அதுக்கப்புறம் தான் அவர் கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ருத்ரர் வராரு, அதுக்கப்புறம் வராகமூர்த்தி வராரு. அதெல்லாம் நம்ம பாக்குறோம். அந்த கதை ஸ்ரீமத் பாகவதத்துல நீங்க படிப்பீங்க. சோ அந்த சனத்குமாரர்கள் பாத்தீங்கன்னா முதல்ல அவங்க எப்படி இருக்காங்கன்னா அந்த பிரம்மன் நிலையில இருக்காங்க. அதாவது ஒரு பகவானுக்கு ரூபம் இல்லை. ஏன்னா பிரம்மதேவருக்கும் வந்து தப அப்படின்றதான் கேட்டுச்சு. எப்படி யார் மேல தப பண்ணணும் அப்படின்றதுலாம் வரல, தப்ப அப்படின்னு சொன்னது மட்டும்தான் கேட்டுச்சு. சோ அவர் என்ன பண்றாரு, அந்த மனசை தியான நிலையில வச்சு அவர் தப்பம் பண்ண ஆரம்பிக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரம்மன் நிலையில தான் இருந்தாங்க. அதாவது பகவானுக்கு அந்த அருவவாதிகள்னு சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து அந்த பிரம்மன் நிலையில தான் நிலைச்சிருக்காங்க. சோ எல்லாரும் வந்து ஜீவாத்மா தத்துவம், அதுல வந்து ஆண் பெண் பேதம் கிடையாது அப்படின்ற அந்த பாவத்துல இருக்காங்க. அப்படிப்பட்ட சனத்குமாரர்கள் கூட என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அந்த வாயிற்காவலர்கள் பகவானை பார்க்கணும்னு வராங்க வைகுண்டம். சோ அந்த வாயிற்காவலர்கள்ல விஜயன் ஜெயன் அவங்க 2 பேரும் கடைசியா 7 கதவுகள் இருக்கு. கடைசி அந்த கதவு கிட்ட வரும்போது பாத்தீங்கன்னா அவங்க உள்ள அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. உடனே அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுது, கோபம் வருது. அப்ப அந்த கோபத்தின் விளைவாக அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு சாபம் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே உள்ள இருந்து பகவான் வேகமாக ஓடி வர்றார். ஏன்னா தன்னுடைய வாயிற்காவலர்களாக இருந்தாலும் அவங்க என்னுடைய பக்தர்கள், அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு வர்றார். அப்ப அவருடைய திருப்பாதத்துல இருந்த துளசியோட நறுமணம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த பிரம்மன் நிலையில இருந்தாங்க இல்லையா, அதுல இருந்து அடுத்த நிலைக்கு அவங்களை உயர்த்துகின்றதாம், பக்தர்களாக உயர்த்துகின்றதாம். சோ இதுல இருந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, ஆஹ் ஆஹ் அந்த நாசி துவாரங்கள் மூலமாக பகவானுடைய திருப்பாதத்துல இருந்து துளசி அவங்க வந்து முகர்ந்ததன் பலனாக அவங்க வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த நிலையை அடையறாங்க. நமக்கு கோவில்ல கூட பாத்தீங்கன்னா நரசிம்மார்த்தி முடிச்ச உடனே அந்த அந்த அவருக்கு சமர்ப்பித்த அந்த வாசனை இதை வந்து நம்ம கையில தடவாங்க. அவங்களுக்கு கொடுத்த மலர்களை வந்து நமக்கு முகர்ந்து பார்ப்போம் நம்ம. சோ அனைத்து இந்திரியங்களையும் பகவானுடைய பக்தி துண்டுல உபயோகப்படுத்துறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவருடைய நாமத்தை ஜபம் பண்றோம். அந்த நாமத்தை ஜபம் செய்யும்போது காதால நம்ம கேட்கிறோம். கண்களை வந்து அவருடைய அர்ச்ச விக்கிரகத்தை வழிபடுறதுக்காக நம்ம உபயோகப்படுத்துறோம். சுத்தமான பிரசாதங்களை உட்கொள்றோம். அது மட்டும் இல்லாம தூய்மையான பிள்ளைகள் வரணும், பக்தியை பரப்புறதுக்காக குழந்தைகள் வேணும் அப்படின்ற ஒரு பாவத்துல அவங்க குழந்தைகளை பெற்றுக்கொள்கின்றார்கள். தன்னுடைய புலனுகர்ச்சிக்காக காம இச்சையினால, பௌதிகமான இச்சையினால அவங்க பக்தர்கள் வந்து அதை செய்யறது கிடையாது. அப்ப அதை கூட அவங்க எப்படி உபயோகப்படுத்துறாங்கன்னா, பக்தியை பிரச்சாரம் பண்றதுக்காக பிள்ளைகள் வேணும்ன்ற அந்த உயர்ந்த நிலையில இருக்கும்போது, அப்ப அனைத்து கதவுகளும் நீங்க சொல்றாங்களே, அனைத்து துவாரங்களும் அந்த பகவானோட பக்தி தொண்டுல உபயோகப்படுத்துறதுக்கு உண்டான ஞானத்தால பிரகாசிக்கும் போது சத்து குணத்தோட தோற்றத்தை அவங்களால அனுபவிக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம இப்ப ஒரு குணத்துல இருக்கவங்களுடைய அறிகுறிகளை பாக்குறோம். சோ அனைத்து சத்துவகுணத்துல இருக்கவங்களுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும்னா, இந்த அனைத்து துவாரங்களும் வந்து பகவானுடைய பிரச்சாரத்தினால அவங்க என்ன பண்றாங்க, பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமான நாம ஜபம் பண்றோமோ அப்ப நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த சத்துவகுணம் மேலேயும் இருக்கும். அப்ப சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும்போது முகத்துல ஒரு தேஜஸ் வரும்.
சாந்தி நிலவும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம பிராக்டிஸ் பண்ண பண்ண அது நம்மளால உணர முடியும். நம்மளுடைய தன்மை வந்து நம்மளுடைய கருத்துக்கள் ஸ்ட்ராங்கா இருக்கும், ஃபேர்மா சொல்லுவோம், ஆனா அதை சாந்தமான நிலையில சொல்லுவோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அது வந்து அவங்க சத்துவகுணத்துல நிலைச்சிருக்காங்கன்றத காட்டுது. ஸோ அவங்க சத்துவகுணத்துல நிலைச்சிருக்காங்க அப்படின்னாக்கா அனைத்துமே வந்து ஞானத்தால பிரகாசிக்கும். நம்ம இந்த கடைசி அத்தியாயம் வந்து ஞான யோகம் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா, ஞானத்தால பிரகாசிச்சிருக்கோம் பாக்குறோம். 12வது ஸ்லோகம் வாசிங்க யாராவது ஒருத்தர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி, ட்ரை பண்ணுங்க. அடுத்து பிரபு வாசிப்பாங்க. பிரபு வாசிங்க. மாதாஜி வாசிங்க, பிரபு அடுத்து வாசிப்பாங்க, நீங்க வாசிங்க. லோப பிரவர்த்தித் ஆரம்ப கர்மாமாம் ஆஷ்ம ஸ்வரூபக ரஜஸ்யேதானி ஜயாந்தே விவ்ருத்தே பரதகுல தலைவனே, ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், பலநோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை மற்றும் ஏக்கத்தின் அறிகுறிகள் வளர்கின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த ரஜகுணத்துல அவங்க வந்து மேலோங்கி இருக்கும்போது, ரஜகுணம்னாலே வந்து தீவிர குணம் அப்படின்னு பாக்குறோம். தீவிர குணம்னா என்ன, ஏதோ ஒரு விஷயத்து மேல அவங்களுக்கு பற்றுதல் வருது, அந்த பற்றுதல் வரும்போது அது மேல ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அதனுடைய தாக்கம் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அந்த பற்றுதலை அடைவதற்காக அவங்களுடைய செயல்கள் இருக்கு, அந்த செயல்களை செய்யறதுனால அவங்களுக்கு பலன் இருக்கு. சோ பற்றுதல், பலநோக்கு செயல், அதுக்கான தீவிர முயற்சி, அது அதோட முடியுதானா இல்ல, அடுத்தடுத்துன்னு அது வந்து அகண்டுகிட்டே போகுது அவங்களுடைய ஆசை, கட்டுப்பாடற்ற ஆசை. அந்த ஆசையை அடையாத பட்சத்துல அவங்களுக்கு அறிகுறிகள், அந்த அந்த ஏக்கத்தோட அறிகுறிகள்லாம் வெளிப்படுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, லோப அப்படின்னு பார்க்கணும். ஸோ அதுல வந்து ரஜகுணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் பேராசைக்காரர்களாகவும், இருக்கிறத வச்சு திருப்தி அடையவே மாட்டாங்க. இல்ல ஒரு விஷயம் சாதிச்சிட்டோம், அதுல நிலைச்சிருப்போம்னா இல்ல, அடுத்து என்ன பண்ணலான்ட்டு அவங்க எப்ப பார்த்தாலும் ஒரு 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 டாஸ்க் ரெடி பண்ணிட்டு அதுக்காக ரொம்ப முயற்சி எடுத்துட்டு ஆசைகளை கட்டுப்படுத்த முடியாம அதை வெளிப்படுத்தக்கூடிய தன்மைகள் வந்து வளர்த்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 13வது ஸ்லோகம், அந்த தமோகுணத்துல இருக்கவங்களுடைய அறிகுறிகள். யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபு வாசிங்க. பிரபு போன தடவை ட்ரை பண்ணீங்களே. ஹரே கிருஷ்ணா. நீங்க பேசுறது கேட்கவே இல்ல. அப்ரகாஷோ அப்ரவருத்திஷ்ச பிரமாதோ மோக ஏவச்ச தமசேதானி ஜாயந்தே விவருத்தே குரு நந்தன. நீங்க பேசுறது கேட்கவே இல்லை பிரபு. ஓகே, சோ இங்க வந்து தமோகுணம் அதிகரிக்கும் போது அவங்களுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இருள், செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் தோன்றுகின்றது. இந்த தமோகுணத்துல இருக்கவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க, மது அருந்துறது, மது, மாது, சூது, அனைத்து கெட்ட வழக்கங்களும் இருக்கு அவங்களுக்கு இல்லையா. அது இல்லாம இந்த தான் யாருன்ற அந்த நிலையும் அவங்க மறந்து போயிருக்காங்க, கான்சியஸ்னஸும் இல்லாத இருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்ப அவங்களுடைய இது என்னவாக இருக்குன்னா, அந்த இருள்னு சொல்றது வந்து அந்த அறியாமையில மூழ்கி இருக்கிறது தான் அவங்க விருப்பப்படுறாங்க. எந்த வேலையும் செய்யாம செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம், அதை இட் இன்க்ளூட்ஸ் பிரேமை ஆல்சோ. அந்த பையனுடைய தன்னுடைய மகனை தான் வரணுன்றதுக்காக அவர் எந்த விஷயத்துக்கும் அவர் வந்து அப்ஜெக்ஷனே பண்ணல இல்லையா, அது கூட ஒரு பைத்தியக்காரத்தனம் தான். எப்பவும் ஒரு மயங்கிய நிலையில, அந்த கான்சியஸ்னஸே இல்லாத ஒரு நிலையில, மது குடிச்சவங்களுடைய நிலை எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்க்கலாம். சோ அந்த ட்ரக் அடிக்டா இருக்கவங்க, மது அருந்துறவங்களுடையது, புத்தி சுவாதீனம் இல்லாம அவங்க இருக்காங்க, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமோகுணத்தோட அறிகுறிகள். அவங்களுடைய அறிகுறிகள் இப்படித்தான் இருக்கும். எந்த வேலையும் செய்யறதுக்கு ஆர்வமே இல்லாம இருக்காங்க அப்படின்னு பார்க்கும். மொத்தத்துல சத்துவகுணத்துல இருக்கவங்க ஞானத்தின் அறிகுறியோட வெளிப்படுத்துவாங்க, ரஜகுணத்துல இருக்கவங்க கட்டுப்படுத்த முடியாத ஆசைகள், தமோகுணத்துல இருக்கவங்க சோம்பேறித்தனம், பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கம், இதை வந்து வெளிப்படுத்தக்கூடியவங்களாக இருக்காங்க. இப்ப அடுத்து ஒவ்வொருத்தவங்களுடைய இலக்கு, அவங்க செய்யக்கூடிய செயல்களோட பலன், அதனுடைய விளைவு எல்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சத்துவகுணத்துல இருக்கவங்க ஞானத்துல சிறந்து இருக்கிறதுனால, அது சார்ந்த விஷயங்களை செய்யறதுனால அவங்க எங்க போறாங்க அப்படின்னாக்கா, உயர் கிரகங்கள். அவங்க கோலோக விருந்தாவனம் போல அவங்க போறது எங்க போறாங்க, உயர் கிரகங்கள். சத்துவகுணத்திலிருந்து நாம சுத்த சத்துவகுணத்திற்கு தூய பக்தர்களாக மாறும்போது மட்டுமே நாம கோலோக விருந்தாவனம் செல்ல முடியும்.
அதனால சத்துவகுணத்துல இருந்துட்டோம்னா அதுதான் நம்மளுடைய இலக்கானா இல்ல. அதுக்கும் மேல்பட்ட ஒரு சுத்த சத்துவகுணம். அதுல எப்படி இருப்பாங்க? எல்லாரும் சமசித்தா சமவேதா, எல்லாரையும் ஒரே நிலையில வச்சிருப்பாங்க. நம்ம பார்ப்போம் பக்தர்களுடைய குணங்கள்லாம் என்னன்றதை நம்ம பார்ப்போம். சோ அப்ப அவங்க எல்லாத்தையும் ஒரே மாதிரி எடுத்துட்டு போவாங்க. இன்பம் துன்பம் இருமைகள் கிடையாது. எல்லாத்தையும் வந்து ஒரே நிலையில வச்சிருப்பாங்க. இதுதான் வந்து சுத்த சத்துவ குணத்துல இருக்கவங்களுடைய குணங்கள்னு பார்க்கணும். சத்துவ குணத்துல இருக்கவங்க இறந்ததுக்கு அப்புறமா எங்க போறாங்க? உயர் கிரகங்களுக்கு போறாங்க. ஏன்னா ஞானத்துல நிலைச்சிருக்கிறதுனால அவங்க அந்த ஞானத்தின் வழியாக பகவான வேத இலக்கியங்கள்ல சொன்ன விஷயங்களை செய்து அவங்க வந்து உயர் கிரகங்களுக்கு போறாங்க, சொர்க்கலோகங்கள் போறாங்க. அவங்களுக்கு தெரியும் எது பாவம் எது புண்ணியம், என்ன மாதிரியான செயல்களை செய்யணும். சோ சாஸ்திரத்தை சொல்லப்பட்டதை அவங்க ஃபாலோ பண்ணி அந்த உயர் கிரகங்களுக்கு போறாங்க. ஆனா ரஜகுணத்துல இருக்கவங்க அந்த கட்டுப்பாடு இல்லாத ஆசை இருக்கிறதுனால மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்புன்னு சுழற்சியில இந்த பௌதிக லோகத்துல கட்டுண்டு இருக்காங்க. தமகுணத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா தாழ்ந்த இனத்துல அவங்க பிறவி எடுக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஏன் ஒரு மனிதனாக இருந்து அப்ப இந்த உடலை உபயோகப்படுத்தி நான் என்ன செய்யணுமோ அதை செய்யல. என்ன செய்யணும்? பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து எனக்குள்ள உறங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண உணர்வை எழுப்ப வேண்டும். அதுல பக்தி தொண்டு செய்து அவரை அடைய வேண்டும். அதை விடுத்து நம்ம என்ன பண்றோம்? வெறும் உலகாயுத விஷயங்கள் நம்ம ஈடுபட்டு இருக்கிறதுனால, புலன்களை கட்டுப்பாடு இல்லாம சில விஷயங்களை உபயோகப்படுத்துறதுனால, அப்போ இந்த மனித உடல் எடுத்ததுக்கு உண்டான பலனை நானு அதுக்கு உண்டான செயலை செய்யவே இல்லை. தாழ்மையான செயல்களை செய்யறதுனால அடுத்த பிரிவுல அதற்கு ஏற்றாறு போல ஒரு உடல்வாகு கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா எப்பவுமே காமத்திலேயே அவங்க வந்து லயிச்சு இருக்காங்க அப்படின்னா அப்ப அதற்கு ஏற்றாறு போல அடுத்த பிரிவுல ஒரு நாயாகவோ அல்லது பன்றியாகவோ நம்ம ஏன்னா அதுக்குண்டான உடல்வாகு அதுக்கு இருக்கு, அதுக்குண்டான சுபாவம் இருக்கு. அப்போ அடுத்த பிறவி என்னவாக இருக்கு? இந்த தாழ்ந்த எண்ணத்தில் பிறக்கின்றோம். இவங்களுடைய பலன் என்னவா இருக்கு? சத்துவகுணத்துல இருக்கவங்க தூய்மையாக இருப்பாங்க, ரஜகுணத்துல இருப்பவங்க துன்பத்துல அடைவாங்க. ஏன் துன்பம் வருகின்றது? மீண்டும் மீண்டும் நான் வந்து கட்டுப்பாடு இல்லாத ஆசையினால ஒவ்வொரு செயல்களை செய்யறதுக்கும் நான் என்ன பண்றேன்? ரொம்ப முயற்சி பண்றேன். அந்த முயற்சி எனக்கு வந்து கிட்டாத பட்சத்தில், எனக்கு அந்த வெற்றி கிடைக்காத பட்சத்துல நான் என்ன பண்றேன்? துன்பம் அடைகின்றேன். ஆனா தமோகுணத்துல இருக்கவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்குன்னு ஒரு சர்க்கிள், ஒரு வட்டத்தை இது பண்ணி அதுலயே ஓடுன்னு இருக்காங்க இல்லையா? நம்ம என்ன பண்றோம்ன்ற ஞானம் கூட அவங்களுக்கு இல்ல. முட்டாள்தனமான ஒரு விஷயத்துல இருக்காங்க. சோ இந்த சத்துவகுணத்துல இருக்கவங்களுக்கு உண்மையான ஞானம் கிட்டும். ஏன்னா சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்க ஃபாலோ பண்றாங்க. அவங்க தன்னை தானே தூய்மைப்படுத்தி கொண்டு அடுத்த நிலைக்கு உயர்றாங்க, சுத்த சத்துவத்துக்கு உயர்கின்றார்கள். தமோகுணத்துல ரஜகுணத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்க? பேராசை. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல கட்டுப்பாடு இல்லாத ஆசைனால அவங்க பேராசை அடைகின்றார்கள். கடைசியாக அந்த தமோகுணத்துல இருக்கவங்க வந்து பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஓகே. ஸ்ரீமத் பாகவதத்துல இது சொல்லப்பட்டிருக்கு. நிருதேகம் நாத்தியம் சுலபம் சுதுர்லபம் பிளவம் சுகல்பம் குருகர்ணதாரம் மயானுகூலேன பஸ்வதேரித்தம் புமான் பவாப்திம் ந தரித்ஸ ஆத்மஹா. வாழ்வின் எல்லா நன்மைகளையும் தரத்தக்க அந்த மனித உடல் கிடைப்பதற்கு மிக அரிதாக இருந்தாலும் இயற்கையின் விதிகளின்படி தானாக கிடைக்கப்பெற்றது. இந்த மனித உடலை ஆன்மீக குருவை மாலுமையாகவும் முழுமுதற் கடவுளின் உபதேசங்களை வழிநடத்தும் சாதகமான காற்றாகவும் கொண்ட ஒரு நன்கு கட்டப்பட்ட படகுக்கு ஒப்பிடலாம். இவெல்லா சாதகமான விஷயங்களையும் வைத்து பார்க்கும்போது சம்சார சாகரத்தை கடக்க மனித வாழ்வை பயன்படுத்தாத ஒரு மானுடன் அவனது ஆத்மாவை கொள்பவனாக கருதப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணன். இப்ப நம்ம பார்த்த விஷயம் தான் ஸ்ரீமத் பாகவதத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இந்த உடலை உபயோகப்படுத்தி பக்தி தொண்டு செய்து பகவானை அடையணும். அதை செய்யாம நான் வந்து தான் தோன்றித்தனமாக தவறான விஷயங்களை ஈடுபட்டேன்னா என்ன ஆகுறது? வீழ்ச்சி. சோ அதை எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா நம்ம ஒரு ஆன்மீக குருவோட வழிகாட்டுதலின் கீழே எப்படி வந்து ஒரு கடல் இருக்கு, அந்த கடலை கடந்து போகணும்னா நமக்கு ஒரு படகு கிடைக்குது. அந்த படகை எடுத்துன்னு போறதுக்கு நமக்கு வந்து ஒருத்தர் வேணும் இல்லையா? ஒரு அந்த படகுக்கு மாலுமியா, கப்பல்னா மாலுமின்னு எடுத்துக்கலாம், படகு ஓட்டுறவங்களா எடுத்துக்கலாம். அதுக்கேத்த மாதிரி சரியான விதமாக அந்த காற்று வீசுறதாகவும் இருக்கணும். அப்பதான் வந்து அந்த இதை வந்து கடக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதனால ஆன்மீக குரு ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்கதான் நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம இது வரைக்கும் என்னென்னவோ மார்க்கத்துல ஈடுபட்டு இருந்திருப்போம்.
வேற வேற வழிபாடுகள் செஞ்சிருந்திருக்கலாம், இல்ல செய்யாம கூட இருந்திருக்கலாம், நாத்திகனாக இருந்திருக்கலாம், வேற வேற விஷயங்கள்ல ரொம்ப மோகமாக இருந்திருக்கலாம். ஆனா பக்திக்கு வந்ததுக்கு அப்புறம், இப்ப வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு மாற்றம். இது எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா, நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தவர் தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர். அவருடைய கருணையின் மூலமாக அத்தனை நமக்கு ஆச்சாரியர்களோட சங்கம் கிடைச்சிருக்கு, பக்தர்களோட சங்கம் கிடைச்சிருக்கு. அப்ப அவங்க நமக்கு வந்து சரியான வழி காட்டுறாங்க. இதுதான் வழி. ரொம்ப சிம்பிளா கொடுத்துட்டார் பிரபுபாதர். ரொம்ப கஷ்டப்படுத்தவே இல்லை நம்மள. ஒரே மகா மந்திரம். சில மந்திரங்கள் சொல்றதுக்கெல்லாம் வந்து நிறைய நியமங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆனா ஹரே கிருஷ்ண மந்திரத்துக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. பகவானுக்கும் பகவானுடைய நாமத்திற்கும் ரொம்ப சிம்பிள். பகவானுக்கும் பகவானுடைய நாமத்திற்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை. சோ பகவானுடைய நாம உச்சாடனம் ஒண்ணு மட்டும்தான் நம்மளுடைய கலங்கங்களை என்ன பண்ணுவோம், நீக்கி மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய பகவானை உணர வைக்கும். அதுக்கு நமக்கு ஆன்மீக குருவோட வழிகாட்டுதல் மிகவும் முக்கியம். இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னாக்கா, அந்த இடத்துக்கு போறதுக்கு சரியான பாதையை நான் வந்து சரியான டிரான்ஸ்போர்ட்டை வந்து நிர்ணயம் பண்ணணும். அதுக்கு உண்டான கரெக்டான டிக்கெட் நான் எடுக்கணும். அதை தவிர்த்து நான் வேற வழிகள்ல போயிட்டேன்னா நான் எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேரவே முடியாது. அப்ப இங்க யாரு நமக்கு உதவுறாங்க அப்படின்னாக்கா, ஆன்மீக குரு. இல்லக்கண்ணா இதுதான் சரியான வழி, இப்படி வா, இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணு, நமக்கு ஞானத்தையும் கொடுத்து வழிகாட்டி நம்மளை கைப்பிடிச்சு கூட்டிட்டும் போறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா? சோ அவருடைய வழிகாட்டுதலின் மூலமாக நாம என்ன பண்றோம், இந்த பகவானுடைய உபதேசங்களை நம்ம எடுத்துட்டு அந்த உடலை கரெக்டா, நம்ம அந்த படகுன்றது அந்த உடல், அப்போ அதை வந்து நம்ம சரியான வழியில பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா நாம பகவான் அடைய முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம என்ன பண்றோம், அந்த ஆத்மாவை கொலை செய்கின்றோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சோ இதுதான் வந்து அந்த இது இறப்பு என்பது துன்பங்களோட முடிவல்ல, அது இந்த பயணத்திலிருந்து அடுத்த பயணத்தை தொடர்வது. அதுதான் உண்மை. நமக்கு 84 லட்சம் பிறப்புகள் எடுக்கதான் சொல்லியிருக்காங்க. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஆனா நாரத ரிஷி பாருங்க, இது அந்த இது எல்லாருக்கும் பொருந்தும் தானே. இப்ப நாரத ரிஷி வந்து பாத்தீங்கன்னா ஒரே பிறவிதான். மனுஷ பிறவி வந்தாச்சு அவருக்கு. அவர் கந்தர்வரா இருக்கார். கந்தர்வரா இருக்கும்போது அங்க வந்து நான் பகவானுடைய இது அங்க வந்து அங்க பிரார்த்தனை நடக்கும்போது அவர் ஏதோ இதுல சிரிச்சிடுறார். உடனே என்ன பண்றாங்க, நீ வந்து என்ன பண்ணுவ, பூலோகம் சென்று அங்க மனுஷ பிறவி ஒரு சூத்திரனுடைய மகனாக பெறு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சாபம் கிடைச்சிருது. அவங்க அந்த பூலோகத்துக்கு வந்தாலுமே பூர்வ ஜென்ம பலன், அவங்க பக்தி தொண்டோட இருந்ததோட பலன், அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பணிப்பெண்ணுக்கு மகனாக பிறக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, அந்த வைணவ தூய அந்த பிராமணர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேவைகளை செய்யறாங்க. அம்மா செய்யும்போது குழந்தையும் தன்னால செய்யும் இல்லையா? சோ நமக்கு வந்து இந்த பிரேமை நிலை, அந்த பகவானுடைய அந்த பக்தி நிலை 14 நிலைகள் இருக்குன்னு பார்க்கணும் ஸ்ரீமத் பாகவதத்துல. அதுல வந்து முதல்ல வந்து பகவானுடைய அதீதமான கருணை. நான் ஏன் அந்த பணிப்பெண்ணுக்கு மகனாக பிறக்கணும், எனக்கு ஏன் பக்தர்களோட சங்கம் அமையணும்? சோ இதை எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா, பகவானுடைய அதீதமான கருணை, காரணமற்ற கருணை அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இப்ப பகவானுடைய கருணையின் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னாக்கா, பக்தர்களுடைய சங்கம் கிடைக்குது. சங்கம் கிடைச்சதுனால நம்ம என்ன பண்றோம், ஆஹ் பக்தர்களுடைய சங்கம் கிடைக்குது. அதன் மூலமாக நமக்கு சேவை கிடைக்கின்றது. அப்ப அவங்க வந்து அவங்களுக்கு என்ன பண்றாங்க, அவங்க வந்து அந்த சதுர்மாசியம் இருக்கு இல்லையா, 4 மாசங்கள்ல வந்து நீங்க தமிழ் காலையில ஸ்டார்ட் பாகவதம் அட்டன் பண்ணிருந்தீங்க 5:30 மணிக்குன்னா தெரிஞ்சிருக்கும். லலிதா மாதாஜி ரொம்ப அழகா சொன்னாங்க. 4 மாசங்கள் வந்து அவங்க எங்கேயும் வெளியில போக மாட்டாங்க அந்த மழை காலங்கள்ல. ஏன்னா மழைக்காலங்கள்ல நிறைய ஜந்துக்கள்லாம் வெளியில வரும். சோ கால் பட்டு அவங்களுக்கு வந்து ஏதாவது உபத்திரம் வந்துரும்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல அமர்ந்து பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை கதா காலட்சேபம் பண்ணிட்டு அதுல வந்து லயிச்சிருப்பாங்க. அப்படி அவங்க வந்து சதுர்மாசத்துல இருக்கும்போது அவங்களுக்கு வந்து சேவை பண்றாங்க ஒரு அம்மா. அவங்களோட பிள்ளையாதான் நாரத ரிஷி வர்றார். அவர் என்ன பண்ணார், அம்மா பண்ண அதே சேவையை அவரும் பண்றார். அதே மாதிரி அவங்க சாப்பிட்டு வச்சாங்க இல்லையா மிச்சம், உச்சிஷ்டம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவங்களுடைய அனுமதியோட அவங்க எடுத்துக்கிறாங்க நாரத ரிஷி. அதனுடைய பலன் பக்தர்கள் கங்கையை காட்டிலும் உயர்ந்தவர்கள். எப்போதும் பகவானை இதயத்துல தாங்கிட்டு இருக்கிறதுனால அவங்க எங்கெல்லாம் போறாங்களோ அந்த இடம் தூய்மை அடைகின்றது. இதெல்லாம் ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கு. முதல் கேண்டோல நம்ம இதெல்லாம் பாக்குறோம் நாரத ரிஷியோட வரலாறு. அப்ப அவர் வந்து ஒரே பிறவி, அந்த மனித பிறவிதான் பக்தர்களுக்கு வந்து அவர் சேவை செய்யறார். சேவை செஞ்சு அவங்களுடைய அந்த உச்சிஷ்டத்தை எடுத்துக்கிறார். அதனுடைய பலன்
அவங்க எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்திலேயே இருக்கிறதுனால அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட எல்லாமே வந்து பக்திமயமாக இருக்கு. அதை எடுத்துக்கிறார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தாயும் பாம்பு கடிச்சு அவங்க இறந்து போறாங்க. எல்லாமே வந்து பகவானுடைய கருணை. ஏன் அப்படின்னாக்கா அவங்க வந்து மகன் மட்டும்தானே இருக்கா, அப்பா இல்ல. மகன் மட்டும்தான் இருக்கான். அப்ப அவன் தான் என்ன வந்து பாத்துக்கணும்ட்டு அவங்களுக்கு ஒரு சுயநலமான ஒரு இது இருக்கு. சோ இங்க என்ன ஆகுதுன்னா பகவான் அந்த வழியை, அதனாலதான் பக்தர்கள் என்ன நடந்தாலும் அது பகவானுடைய கைங்கரியம், பகவானுடைய வரப்பிரசாதம் நினைச்சுக்குவாங்க. சோ அங்க என்ன ஆகுது, அவரு அதையும் வந்து சிரேஷ்டமா நினைச்சுக்கிறார். அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, ஆஹ் பிராமணர்கள் சொன்ன அந்த வழிகளை வந்து அவர் ஃபாலோ பண்றார். பகவான அந்த காடு எல்லாம் கடந்து போய் எப்பவும் பகவானுடைய நாமத்தை வந்து ஸ்மரணம் பண்ணிட்டே இருக்காரு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய் தியானம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. சாதாரணமா நம்ம காடுகள் எல்லாம் கடந்து போறதுக்கு பயப்படுவோம். ஏன்னா அங்க ரொம்ப வன விலங்குகள்லாம் இருக்கும், கொடூரமான விலங்குகள்லாம் இருக்கும், நம்மள என்ன வேணா பண்ண முடியும். ஏன்னா அதுதான் அதோட சுபாவம். ஆனா நாரத ரிஷி எதுக்கும் பயப்படல. அவர் என்ன பண்றாரு, போயிட்டே இருக்க, போகும் வழியெல்லாம் அந்த பகவானுடைய சிருஷ்டியை பார்த்து அவரு எங்க பார்த்தாலும் பகவானையே பாக்குறாரு. அந்த சிருஷ்டியை பார்த்து மகிழ்ந்து கொண்டே போய் என்ன பண்றார், நாம ஜபத்துல இருக்க அவருடைய அந்த பக்தியை கண்டு பகவான் ஒரு நிமிடம் அவருக்கு ஜஸ்ட் தரிசனம் கொடுக்கிறார். அந்த தரிசனத்துல அவர் மறந்தது மட்டுமல்லாம பகவானையும் சேர்த்து அவர் மறந்து போய் அந்த அளவுக்கு பேரானந்த கடல்ல மூழ்கி போறார். அந்த தரிசனம் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் என்ன ஆகுது, அவர் வந்து காணாம போயிடுறார் பகவான்றத பார்க்கலாம். சோ அந்த பிறவி, ஒரே பிறவில அவர் என்ன பண்றார், அடுத்த பிறவி எடுக்கும்போது மூலக சஞ்சாரியாக வருகின்றார் நாரத ரிஷி அப்படின்னு பார்க்கணும். நம்ம ஏன் இங்க பாக்குறோம் அப்படின்னாக்கா, நமக்கு பற்பல பிறவிகள் இருக்குன்னு பார்த்திருக்கோம். அதுல எந்த பிறவில நம்ம இருக்கோம்னு தெரியல. பக்தி தொண்டு மட்டுமே சிரேஷ்டமானது. சோ பக்தி தொண்டு செய்து பகவானை அடைய வேண்டும், அதுதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கு. சோ நம்ம அதுக்காக 84 லட்சம் பிறவில எதுல இருக்கும்னு தெரியலையே, அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்னும் அதை பத்தின சிந்தனையே வேண்டாம். நம்ம சரியான மார்க்கத்துல வந்திருக்கோம். ஆச்சாரியர் நமக்கு ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்திருக்காரு. கருணையோட கலியுகத்துல வந்து வெறும் நாம ஜபம் மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கார் சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபு சாக்ஷாத் பகவானுடைய ரூபம். எப்படி ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவோட பக்தி எப்படி அவ்வளவு உயர்ந்து இருக்கு அப்படின்றத அனுபவிக்கணும்ன்றதுக்காக அவங்களோட காம்ப்ளெக்ஷன்ல அவங்களுடைய பாவத்தை எடுத்துக்கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து அவதாரம் செஞ்சிருக்கார். பகவான் பக்தர்களை வந்து எப்படி பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத காட்டி கொடுக்கறதுக்காகவே வந்து சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் பண்ணியிருக்கார். அவரு நமக்கு கொடுத்த ஒரு பெரிய யுக தர்மம் என்ன அப்படின்னாக்கா, பகவானுடைய நாம உச்சாரணம். நம்ம கேட்கலாம், நிறைய மந்திரங்கள் இருக்குல்ல, எதுக்கு நம்ம இதை சொல்லணும் அப்படி? ஏன்னா இதுதான் இந்த கலியுகத்திற்கு உண்டான மந்திரம். ஹரே நாம ஹரே நாம ஹரே நாம கேவலம். பகவானுடைய இந்த நாமத்தை தவிர்த்து நம்மள இந்த கலியுகத்துல இருந்து விடுதலை செய்வதற்கு வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை அப்படிங்கிறார். சோ அதனால அவர் கொடுத்த அந்த வழியில நம்ம போயிட்டு இருக்கோம், பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை. சோ மூளை முடுக்கெல்லாம் பகவானுடைய நாம ஜபம் இருக்கணும் அப்படின்றதான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட கட்டளை. அதை எல்லாரும் வந்து அந்த ஆன்மீக தளபதிகள் சொல்லலாம், ரொம்ப சிரேஷ்டமாக சிறமேற்கொண்டு செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா அது மட்டும்தான் நம்மள இந்த கலியுக பந்தத்துல இருந்து விடுதலை செய்யும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 14வது பதம் யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा माताजी। வாசிங்க மாதாஜி. यदा यदा सत्त्वे प्रवृत्ते ते प्रलयं याति देहभृदः तदोत्तमवितां लोकान् मलान् प्रतिपद्यते। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லோகான மலான் பிரதிபத்யதே. சத்துவகுணத்துல மரணம் அடையும் போது ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர் லோகங்களை அடைகின்றான். ஏன்னா அந்த ஞானத்தை பெற்றதுனால சாஸ்திரங்களை பயன்படுத்தி அவனுடைய செயல்கள்லாம் இருக்கு. அதனால அவங்க என்ன பண்றாங்க, சாதுக்கள் இருக்கக்கூடிய உயர்ந்த லோகங்களை அவங்க அடையறாங்க. அதே 15வது பதத்துல பாத்தீங்கன்னா, ரஜசி பிரளயம் கத்வா கரம சங்கிஷு யஜாயத்தே ததா பிரலி நஸ்தமசி மூட யோனிஷுதா ஜாயத்தே. ரஜகுணத்துல நம்ம மரணம் அடையும்போது, ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப பற்றுதலோட இருக்கோம் இல்லையா, அந்த பற்றுதல் எங்க நிறைவேறணும், அந்த பூலோகத்துல. அப்ப நம்ம என்ன பண்றோம், பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டிருக்கிறதுனால நம்ம இந்த 14 லோகங்கள்ல மத்தியில வந்து பிறக்கிறோம். மத்தியில இருக்கிறது என்னது, இந்த பூலோகம். அந்த பூலோகத்துக்கு மேல 6 லோகங்கள், கீழே 7 லோகங்கள் இருக்குன்னு பார்க்கணும். தமோகுணத்துல மரணம் அடையும் போது அவங்க என்ன பண்றாங்க,
கீழுலகங்கள்ல பிறக்கிறாங்க. மிருக இனத்துல அவங்க பிறவி எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இந்த உடலை உபயோகப்படுத்தி நான் என்ன செய்யணுமோ அதை நான் செய்யல இல்லையா? அப்போ அதற்கு ஏற்றாற் போல நம்ம என்ன பண்றோம்? அதுக்குண்டான உடல் நமக்கு கிடைக்கிறது அடுத்ததுல அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ சத்துவகுணம் பிரம்மலோகம் மற்றும் சொர்க்கலோகத்தை அடைதல். ஆனா அதுதான் நம்மளோட இலக்கான கிடையாது. ஏன்னா இந்த 14 லோகங்களும் வந்து பிரளயத்துல வந்து பகவானுக்குள்ளார அவ்யக்தமாக அடங்கிவிடும் அப்படின்னு பாக்குறோம். அப்ப நம்மளுடைய நோக்கம் என்னவாக இருக்குன்னா இதையும் தாண்டி இல்லையா? சத்துவகுணத்துல அவங்க இருக்கிறது அந்த அந்த பிரம்மலோகத்தையும் தாண்டி வந்து நம்ம எங்க இருக்கணும் அப்படின்னாக்கா பகவானுடைய அந்த உயர்ந்த லோகத்துல வந்து ஆஹ் பகவானுடைய அந்த உயர்ந்த லோகத்துக்கு நம்ம போகணும். அங்க போய் பக்தி தொண்டு செய்யணும். அதான் நம்மளுடைய இலக்காக இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். சோ ரஜகுணத்துல வந்து மனிதர்கள் பல நோக்கு செயல்கள்ல ஈடுபடுறாங்க. ஆஹ் தமோகுணத்துல மிருக வாழ்வு கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ எந்த வாழ்வு நமக்கு வேணும்ன்றதை யார் முடிவு பண்றது? நாம தான் முடிவு பண்றோம். கர்மண சுக்ருதஸ்ய ஹோ சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசஸ்து பலம் தூ கமஞான தமச பலம். சோ புண்ணிய செயல்களோட விளைவுகள் தூய்மையானவை, அவை சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இப்ப இந்த 3 பிக்சர் பாக்குறோம் இல்லையா? ஏதாவது உங்களுக்கு புரியுதா பாருங்க. இந்த 3 பிக்சர் பாக்குறதுல என்ன புரிதல் இருக்குன்னு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. மத்தஜி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் வந்து ஞானத்தை காமிக்குதுங்க மாதாஜி. ரெண்டாவது வந்து பாசத்தை காமிக்குது. மூணாவது ஆ வந்து ம் மூணாவது வந்து நம்ம வந்து படியில ஏறி போறோம்ல அந்த இது காமிக்குது. ஓகே, இது மாதாஜியோட புரிதல். வேற யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. எனக்கு வந்து இதுல வந்து ஆ கோவில், முதல்ல வந்து கோவில், அதுல வந்து கடவுள் மட்டுமே இருப்பாரு. ரெண்டாவது படத்துல ஓகே. வந்து ஒரு ஏரியா, அது வந்து பல தரப்பட்ட மக்கள் வாழ்வாங்க போல. ம் இது தான் இருங்க இருங்க. அதுல பிரபு மூணாவது மூணாவது புரியல மத்தாச்சு, அது என்னன்னு. இது நல்லா பாருங்க. மாதாஜி, இது வந்து 3 குணத்தை காமிக்குது மாதாஜி. சொல்லுங்க பிரபு. 3 குணம் என்னென்ன குணம்? முதல்ல இதுல என்ன குணம் தெரியுது? முதல்ல சத்துவ குணம். ம் ஏன் அதை சத்துவ குணம்னு சொல்றீங்க? அது பாக்குறதுக்கு கோயில் மாதிரி அமைதியா இருக்கு. ஓகே. அடுத்தது அடுத்தது வந்து ரஜோ குணம், அது கச்சா பச்சான்னு ஒரு மாதிரி இருக்கு. ஓகே. மூணா- ம் மூணாவது மூணாவது தமோ குணம் மாதிரி ஒண்ணுமே இல்லாம வெறுமையா இருக்கு. நல்லா பாருங்க. நீங்க சொல்றது கரெக்ட். நல்லா பாருங்க. தமோகுணம் அத கரெக்ட் தான். தமோகுணம் சொல்றது அது வெறுமையாக இருக்கு. அதுல என்னென்னலாம் தெரியுதுன்னு சொல்லுங்க. வலி நான் இப்படி வரேன். வலி இருக்கு என்னென்ன? மாதாஜி, ஆனா அந்த வலி மூடி இருக்கு. அதுக்கான கரெக்ட். புத்திசாலித்தனத்தோட அவங்க பாருங்க என்ன அவங்களுடைய புத்திசாலித்தனம் அங்க இல்ல அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா? சோ புண்ணிய செயல்களோட விளைவுகள் ரொம்ப தூய்மையானதாக இருக்கு. அதனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துல இருக்கவங்க இந்த மாதிரி தூய்மையான விஷயங்கள்ல ஈடுபடுறது அவங்களும் தூய்மை அடையறாங்க. அதே சமயத்துல ரஜகுணத்துல இருக்கக்கூடியவங்களுடைய நிலைகள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் துக்கத்திலேயே இருக்கு. பற்றற்ற கட்டுப்பாடற்ற ஆசைனால அவங்க செயல்களை செய்து செய்து அவங்க வீழ்ச்சி அடையறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது வந்து ஆசைக்கு ஒரு அளவே இல்ல. அது போய்க்கிட்டே இருக்கு. அது போயிட்டே இருக்கிறதுனால நான் என்ன பண்றேன்? நிறைய முயற்சி பண்றேன். அதோட விளைவு நான் வந்து ஆஹ் துன்பத்தை அனுபவிக்கிறேன், துக்கத்தை அனுபவிக்கிறேன்னு பார்க்கிறோம். தமோ குணத்துல ஈடுபட்டவங்க வந்து முட்டாள்தனத்துல முடிகின்றது. வந்து படி வச்சாச்சு. ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா பிரபு சொன்னது போல அது உள்ள நம்மளால போகவே முடியாது. அந்த படி ஏறவே முடியாது. அங்க வந்து அங்க வந்து என்ன என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவங்க க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. சோ இது வந்து இந்த 3 குணத்தோட நிலை அப்படின்னு பார்க்கிறோம். சத்வாத் சம்ஜாயதே ஞானம் ரஜசோ லோப ஏவச்ச பிரமாதமோஹோ மோஹௌ தமசோ பவதோ அஜ்ஞானமேவச்ச. சத்துவகுணத்துல உண்மையான ஞானம் விருத்தி அடைகின்றது. ரஜகுணத்துல பேராசை விருத்தி அடைகின்றது. தமோ குணத்துல முட்டாள்தனம் அல்லது பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கம் விருத்தி அடைகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஊர்த்தும் கச்சந்தி சத்வஸ்தா மத்தியே திஷ்டந்தி ராஜசா ஜகன்ய குணவருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசா. சத்துவகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர் கிரகங்களுக்கு போறாங்க. ரஜகுணத்துல இருக்கவங்க அந்த பூலோகத்துக்கு இருக்காங்க. தமகுணத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்க? நரகலோகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றார்கள். இதான் வந்து இங்க எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கு. ஃபிளைட் மேல போடுது, பூமி கீழே தாழ்ந்து போறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணம் ஆஹ் அதனுடைய சக்தி, அதனுடைய அறிகுறிகள், அவங்க மரணத்தை அடையும் அந்த இலக்கு என்ன, செயலின் பலன்கள், இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். சோ நம்ம அடுத்ததுக்கு நம்ம போகலாம்.
யா 19வது பதம். நான்யம் குணேப்ய கர்த்தாரம் யதா திரஷ்டானுபஷ்யதி குணேப்யஸ்ச பரம் வேத்தி மத்பாவம் சோ அதிகச்சதி. எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும், பரமபுருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகின்றான். பகவானுடைய அந்த ஆன்மீக ஞானத்தை யார் அடையறாங்க அப்படின்னா, இந்த 3 குணங்களால நம்ம ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம். ஆனா பகவான் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் என்றதை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் வந்து பகவானுடைய இந்த ஆன்மீக இயற்கையை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். உண்மைதானே? பகவான் சுத்த சத்து குணத்துல இருக்காரு. என்ன எக்ஸாம்பிள் இதுக்கு நம்ம பார்க்கலாம். நமக்குதான் வந்து யாராவது தீங்கு இழைச்சிட்டாங்க அப்படின்னாக்கா உடனே அவங்கள மேல நம்ம துவேஷம் காட்டுறோம் இல்லையா, வெறுப்பு காட்டுறோம். என்னை இப்படி சொல்லிட்டல, உன்னை நான் எப்படி வீழ்த்துறேன் பாரு, உன்னை என்ன பண்றேன் பாருன்னு மனசுக்குள்ள ஒரு குரோதம் ஆரம்பிச்சிருது இல்லையா? சோ ஆனா வந்து பகவானுக்கு அப்படி இல்லை. அதே மாதிரி சத்து குணத்துல இருக்கேன் நான் வந்து இப்ப சாஸ்திரங்கள்லாம் படிக்கிறேன் போது என்னையே அறியாம ஒரு கர்வம் வந்தது. ஆஹா, நான் எவ்வளவு பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு என்ன பண்றோம், மத்தவங்களை வந்து தாழ்வா நினைச்சிடுறோம். சத்துவ குணம் வந்துச்சு அப்படின்னாக்கா நான் வந்து ரொம்ப உயர்ந்தவன் அப்படிலாம் இல்லை. சத்துவ குணத்துல இருந்து அடுத்த நிலைக்கு நம்ம பிராக்டிஸ் பண்றோம். இப்ப வந்து ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னாக்கா அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாப் வருது, அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போறோம் இல்லையா, அந்த மாதிரி. சோ சத்துவகுணம் வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு அடுத்த நிலைக்கு நம்ம ட்ரை பண்ணணும், சுத்த சத்துவகுணத்துக்கு ட்ரை பண்ணணும். அது ஏன் சத்துவகுணத்துலதான் நல்ல குணம்னு சொல்றோமே, அப்புறம் ஏன் அது கழிவு ஜட அதாவது அந்த குணங்களுக்கு வந்து ஆட்படுது, இல்ல இந்த பௌதிக லோகத்துக்கு ஆட்படுது அப்படின்னா சத்துவகுணத்துல கூட வீழ்ச்சி அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஏன் அப்படின்னா என்னையே அறியாம ஒரு கர்வத்தை நான் வந்து வளர்த்துக் கொள்கின்றேன், அகங்காரத்தை வளர்த்துக் கொள்கின்றேன். நான் தான் உயர்ந்தவன், நான் ஒரு பெரிய உயர்ந்த பிராமணன். அப்ப என்ன பண்றேன், எல்லாரையும் துச்சமா நினைக்கிறது. ஆனா நம்ம நம்ம மகாத்மியத்துல பார்த்திருக்கோம், எத்தனையோ பேரு பிராமணர்களாக முற்பிறவில இருந்து அவங்க செய்ய வேண்டிய செயல்களை ஒழுங்கா செய்யறதுனால, பிராமண குணத்தை ஒழுங்கா வளர்த்து கொள்ளாதனால, இல்ல அகங்காரம் பெற்றதனுடைய விளைவு அடுத்த பிறவில அவங்க வந்து ஒரு தாழ்ந்த இனமாக பிறக்கிறாங்க. ஒரு காளையாக பிறந்ததை நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் பார்த்திருக்கோம். சோ அதனால பகவான் சுத்த சத்துவகுணத்துல இருக்கான்றதை எப்படி பார்க்கலாம், நமக்கு தான் பாகுபாடு, அவருக்கு அப்படி இல்லை. எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம்னா சிசுபாலன் எப்பவும் பகவானை வந்து துவேஷம் பண்ணிட்டே இருந்தான் இல்லையா, எப்பவும் பகவானை திட்டிகிட்டே இருந்தான் அவன். ஆனாலும் பாத்தீங்கன்னா எல்லார் முன்னாடியும் வந்து பாத்தீங்கன்னா அவன் எங்க வந்து பகவானுடைய திருப்பாதத்துல வந்து அவன் முக்தி அடைகிறான்னு பாக்குறோம். அவனுடைய உடம்புல இருந்த அந்த அந்த ஆத்மாவாகப்பட்டது பகவானுடைய திருப்பாதத்துல ஐக்கியமாகின்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம். பூத்தனா ஒரு அரக்கி, கிருஷ்ணரை வந்து கொல்லணும்னு நினைச்சு வந்தவ இல்லையா, தன்னுடைய தாய்ப்பால் இதுல வந்து அவங்க விஷத்தை கலந்துட்டு வராங்க, குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு குழந்தைய கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்பவும் பாத்தீங்கன்னா அந்த நம்மளுக்குலாம் உடம்பு இறந்துட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், அந்த உடம்பு ஐஸ் பெட்டில வைக்கலன்னா அது ஒரு நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா. உடனே அதை வந்து இது பண்ணி ஆகும், ஒண்ணு எரிக்கணும் இல்லைன்னா புதைச்சிடணும், அந்த சடங்குகள்லாம் ஃபாலோ பண்ணி. ஆனா பூத்தனாவோட இது அப்படி இல்லை. பூத்தனாவுடைய அவர் வந்து தாய்ப்பால் குடிக்கிறேன்னு போகும்போது அவருடைய ஆத்மாவை சேர்த்து எடுத்த உடனே அவருடைய அந்த உண்மையான அப்படியே தேவலோக கண்ணி மாதிரி லக்ஷ்மியை விட பயங்கர அழகா இருந்தாங்களாம் அவங்க. உடனே எல்லாரும் யோசிச்சாங்களாம், யாரு இவங்க, ரொம்ப உரிமையோட வந்து என்ன பண்றாங்க, குழந்தை அழறானே என்ன எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த குழந்தைய எடுத்துன்னு போய் அவங்க தாய்ப்பால் கொடுக்குறாங்க. அப்ப இது வந்து எப்படி தெரியுதுன்னா அந்த காலத்துல இதெல்லாம் சகஜமா இருந்திருக்கு இல்லையா. சோ எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போறாங்களா அவங்களுடைய அழகுல. அப்படி இருந்தவங்க பகவான் எப்ப அவங்களுடைய அந்த தாய்ப்பாலை அருந்துவதன் மூலமாக அவங்களும் அந்த முக்தி அந்த மோட்சத்தை அவங்க இறந்த உடனே அந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த அசுர குணம் கொண்ட அந்த ராட்சச உடம்பு எத்தனையோ மைல் கணக்கா பெருசா ஒரு பெரிய மலை மாதிரி அப்படியே விழுந்து கிடந்துதான். அந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு விருந்தாவன வாசிகளுக்கு அந்த உடலை அகற்றணும், என்ன பண்றதுன்னே தெரியல. என்ன பண்ணாங்களாம், அந்த உடம்புல இருந்து அவ்வளவு ஒரு நறுமணம் வந்து வெளிப்படுகின்றதாம், பகவானுடைய ஸ்பரிசம் இல்லையா, அவ்வளவு ஒரு பெரிய நறுமணம் வெளிப்படுகின்றது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, விறகு மாதிரி அவங்களுடைய அந்த உடலை வெட்டி வெட்டி அவங்க எரிக்கிறாங்க. எரிக்க விருந்தாவனம் முழுவதும் நறுமணம் வந்து வருகின்றது அப்படின்றத நம்ம படிக்கிறோம், சாஸ்திரத்துல படிக்கிறோம். சோ அந்த மாதிரி இந்த சத்துவகுணத்துல பகவான் வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதனாலதான் யாருக்கிட்டையும் அவர் வந்து வெறுப்பு பாராட்டல. அவர் என்ன பண்றார், அவங்களுக்கும் முக்தி கொடுக்கிறார். சோ இப்படியாக அவர் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இதை யாரு உணர்கின்றார்களோ, அதனாலதான் இதை வந்து ஞான யோகம் சொல்றோம். இதை யாரு வந்து முறையாக உணர்ந்து கொள்கின்றார்களோ அவங்க பகவானுடைய இயற்கையை அடைகின்றார்கள், அந்த ஆன்மீக இயற்கையை அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
குணானேதானதத்யதரித்யேந்தி தேக சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜராது கைர்வே முக்தோ அமிர்தமஷ்ணுதே. உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்கள்ல இருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு இறப்பு முதுமை மற்றும் நோயின் துன்பத்திலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். நம்ம அட்லீஸ்ட் முயற்சி பண்றோம் இல்லையா, இந்த 3 குணத்துக்கும் மேல நான் போகணும்னு அப்படி நம்ம முயற்சி பண்ணும்போது, இந்த ஜட உலகத்துல இருந்து கொண்டே நம்ம வந்து பக்தி மார்க்கத்துல அதை முயற்சி செய்யும் போது இந்த 3 விஷயங்களை, அதாவது பிறப்பு இறப்பு மூப்பு நோய், அந்த 4 விதமான விஷயங்கள்ல இருந்து நாம விடுதலை அடைய முடியும். அதுதான் வந்து கிருஷ்ண உணர்வு. கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டு செய்யறதுனால நம்ம இது வந்து நம்ம பாக்குறோம். நடமாடும் தெய்வங்கள், நம்மளுடைய ஆச்சாரியர்கள் எத்தனை பேரை பாக்குறோம். நமக்கு சின்னதா எதுனா உடல் உபாதைகள் வந்துட்டா நம்ம என்ன பண்றோம், ஆஹா என்னால முடியல, அவ்வளவுதான். அங்க பக்திக்கு முழுக்கு சாண்டிங் பண்ண முடியாது, ஆர்த்தி பண்ண முடியாது, பிரசாதம் எடுத்துக்க முடியாது. ஆனா பக்தர்கள், அந்த தூய பக்தர்கள், நம்மளுடைய குரு மகாராஜ் எல்லாம் பாக்குறோம். ஹோலினஸ் ஜெயபதாக சுவாமி குரு மகாராஜ், அத்தனை உடல் சார்ந்த உபாதைகள், ஆனா இப்பதான் அவருடைய பக்தி ரெட்டிப்பா இருக்குன்னு பாக்குறோம் இல்லையா. பாருங்க எத்தனை இந்த எத்தனை விதமான நோய்கள் வந்து அவரோட உடம்புல இருந்தாலும் அது வந்து ஒரு பெரிய பொருட்டாவே நினைக்கல அவர் இல்லையா. கிட்னி ஃபெயிலியர் வந்திருக்கு, ஸ்கின் கேன்சர் வந்திருக்கு, அதுக்கப்புறம் வந்து பக்கவாதம் இது இருக்கு, முகவாதம் இது இருக்கு, நடக்க முடியல. ஆனா இத்தனை விஷயத்துக்கு மத்தியிலும் அவருடைய பக்தி சேவை இங்க இருந்து அங்க அவர் போயிட்டே இருக்க, பிரச்சாரம் அதிகமாயிட்டு இருக்கு, இன்னும் அதிகமா பண்ற. சோ இதுல இருந்து என்ன செய்யுது, இந்த உடம்புல இந்த ஜடலோகனாலே இந்த 3 குணம், அந்த 3 இது மட்டும் இல்லாம இது துக்காலயம் அசாஸ்வதம். இந்த லோகத்துல இருந்துட்டு நாம வந்து இந்த 4 விஷயத்துல இருந்து விடுபடவே முடியாது. ஆனா அந்த உயர்ந்த குணத்துல இருந்து இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டு வர்றதுக்கு முயற்சி பண்றாங்களே, அப்படிப்பட்டவங்க இந்த லோகத்துல இருந்தாலுமே கூட அவங்க வந்து பிறப்பு இறப்பு மூப்பு நோயில இருந்து விடுபட்டு இருக்காங்க. அவரை வந்து அந்த ஆத்ம நிலையில இருக்கிறதுனாலதான் இந்த உடல் உபாதைகள் வந்து அவருக்கு ஒரு பொருட்டே கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது நிதர்சனமாக நம்ம பாக்குறோம் இல்லையா. நடமாடும் ஆச்சாரியர்கள், நடமாடும் தெய்வங்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். अर्जुन उवाच कैर्लिङ्गै स्त्रीन् गुणानीतानीति भवति भरभो किमाचार कथं சைத்தாம் ஸ்திரீன் குணானதி வர்த்ததே. எம்பெருமானே, இந்த 3 குணங்களை கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் யாவை? இப்பதான் அவர் வர்றார். அந்த சுத்த சத்து குணத்துல இருக்காங்களே, அவங்களுடைய அறிகுறிகள்லாம் எப்படி இருக்கும், அவங்களுடைய நடத்தைகள் எப்படி இருக்கும், இயற்கை குணங்கள்ல இருந்து அவங்க உயர்வு பெறுவது எவ்வாறு, எப்படி இந்த 3 குணத்துல இருந்து அவங்க உயர்வு பெறாங்க. இந்த லோகத்துக்கு வந்துட்டாலே இதோட சுபாவம் இந்த 3 குணம். இதையும் தாண்டி வேற ஒரு குணத்துக்கு அவங்க போறாங்களா? அப்போ அப்படி இருக்கவங்களுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து அவர் கேட்கிறார். ஒரு நிமிஷம். இன்னைக்கு இந்த இது நம்ம முடிச்சிடலாம். श्री भगवानुवाच प्रकाशं च प्रवृत्तं च मोहमेव च पाण्डव न त्वेष्टि सम्प्रवृत्तानि न निवृत्तानि काङ्क्षति उदासीनवदासीनो गुणैर्यो न विचाल्यते गुणा वर्तन्ते इत्येवं यो वदिष्ठति निगदे समदुःख सुखस्वस्थ समलोष्टाश्मकाञ्चन तुल्यप्रिया प्रियोतिरस् तुल्यनिन्दात्मसंस्तुति मानाभमानयोस्तुल्यस् तुल्यो मित्रारिपक्षयो சர்வாரம் பரித்யாகி குணாதீத ச உச்யதே. இங்க வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, பாண்டுவின் மைந்தனே பிரகாசம் யாரு, இப்ப நம்ம வந்து இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டு இருக்கவங்களுடைய குணங்கள், சுத்த சத்து குணத்துல இருக்கவங்களுடைய குணங்களை பார்க்க போறோம். அவங்க எப்படி இருப்பாங்க, பிரகாசமாக இருப்பாங்க. பிரகாசம், பற்றுதல், மயக்கம் இதுல இருந்து தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கமடையாதவனும், இந்த அதாவது பற்றெல்லாம இருக்காங்க அவங்க இந்த மாதிரியான விஷயத்துல இல்லையா. அந்த இருமைகள் இல்லாம இருக்காங்க. இயற்கை குணங்களுக்கு விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக இந்த இந்த பௌதிக லோகனாலே இப்படிதான் இருக்கும். அதனால இதுல இருந்து பற்றற்று அவங்க உறுதியோட இருக்காங்க, ஸ்திரமாக சஞ்சலம் இல்லாமல் இருக்காங்க, நடுநிலையில இருக்காங்க. அப்பாற்பட்டு இருப்பனும் குணங்களே செயல்படுகின்றது. எல்லாம் வந்து இந்த குணங்கள் தான் செயல்படுது. நானோ இல்ல இப்ப ஒருத்தவங்க நம்ம கிட்ட தவறா நடந்துகிட்டாங்க அப்படின்னாக்கா, அப்ப அவனுக்குள்ள இருக்கிற இந்த குணம் தான் இது வந்து செய்யுது அப்படின்னு சொல்லி அவங்களை நெறிப்படுத்துறதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்க. ஜகாய் மத்தாயோட கதையை பார்த்தோம். நித்யானந்த பிரபு பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் பண்ண சொல்லி கேட்கிறார். அவங்க ரொம்ப தாழ்ந்த செயல்களை செஞ்சுட்டு இருக்காங்க. அவரை வந்து அடிச்சிடுறாங்க. அப்ப கூட அவர் வந்து என்ன பண்றாரு, கருணையோட பகவானுடைய நாமத்தை நீங்க ஜபம் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கிறார் அவர்.
இல்லையா? சோ அவங்க வந்து அந்த குணங்கள் தான் செயல்படுதுன்னு தெரிஞ்சிருக்காங்க. தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுகின்றார்கள். அவங்க எதையும் வந்து ஒரு இன்பம் கிடைக்கும்போது ரொம்ப உயர்ந்த நிலைக்கோ, இல்ல துன்பம் கிடைக்கும்போது டிப்ரஸான நிலைக்கோ அவங்க போறது கிடையாது. எல்லாத்தையும் சமமா நினைச்சுக்கிறாங்க. மண், கல், பொன் எல்லாத்தையும் சமமாக பார்க்கறாங்க. பிரியமானவற்றில் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையவங்களாக இருக்காங்க. எல்லாத்தையும் வந்து ஒரே நிலையில இருக்காங்க. திடமா இருக்காங்க. புகழ்ச்சி, இகழ்ச்சி, மானம், அவமானம் ஆகியவற்றில் சமமாக நிலை பெற்றவர்கள். நண்பனையும் எதிரையும் சமமாக நடத்துபவர்கள். எல்லா பல நோக்கு செயல்களையும் துறந்தவனுமான மனிதன் இயற்கை குணங்களை கடந்தவனாக இருக்கின்றான். சோ இவங்க வந்து பற்றற்று தன்னுடைய செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவங்கெல்லாம் வந்து அந்த சுத்த சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். மாம் ச யோக்யபச்சாரேன பக்தி யோகேன சேவத்தே குசகுணான்மதித்யைதான் பிரம்ம பூயாய கல்பத்தே. எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்தடைகின்றான். இது எப்படி சாத்தியம்? எப்படி நம்ம சுத்த சத்துவகுணத்துல அவர் கேட்டார்லயே அவங்களோட நடத்தை எல்லாம் எப்படி இருக்கும்? அவங்க இருக்கிறது இந்த ஜடலோகம். இதுல இருந்துட்டு எப்படி இப்ப சுத்த சத்துவகுணத்துக்கு போக முடியும்னு கேட்கிறார். அததான் அவர் சொல்றார். எப்ப நாம நிலையாக ஸ்திரமாக பக்தி தொண்டு செய்கின்றோமோ அப்ப நாம இந்த முக்குணங்களை கடந்து பகவானை அடைகின்றோம் அப்படின்றத அவர் சொல்றார். சோ பக்தி தொண்டு மட்டும்தான் உயர்ந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். பிரபுபாதர் கடைசி மூச்சில் கூட அவர் என்ன சொல்றார்? மங்களார்த்தி அட்டன் பண்ணுங்க, பக்தி தொண்டை சிரேஷ்டமா பண்ணுங்க. பக்தி தொண்டு மட்டும்தான் உயர்ந்தது. ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் படிக்கணும், மங்களார்த்தி அட்டன் பண்ணணும், சாண்டிங் பண்ணணும் அப்படின்னு கடைசி நேரத்துக்களோட தன்னுடைய பக்தர்களுக்கு அதை தான் சொல்றார், சிஷ்யர்களுக்கு. பிரஹ்மனோஹி பிரதிஷ்டாஹமம்ருதஸ்யாவ்யயஸ்ய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகஸ்ய ஏகாந்திகஸ்ய ச. மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமுமான அருவ பிரம்மனின் ஆதாரமும் நானே. அவங்க முன்னாடி இதுல சொல்லிட்டாரு இல்லையா, அவங்க பிரம்மன் நிலைக்கு வந்துடுறாங்க அப்படின்னு. அந்த பிரம்மன் நிலை, அதாவது பகவானுக்கு ரூபம் இல்ல, அந்த ஒளிக்கற்றையாக இருக்கார் பகவான், அதுதான் நம்மளுடைய இதுன்னு சொல்லி பாக்குறோம் இல்லையா. அந்த பிரம்மன் நிலைக்கு யாரு ஆதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். நம்ம படிக்கிறோம், அவருடைய உடல்ல இருந்து வரக்கூடிய தேஜஸ் தான் வந்து பிரம்ம ஜோதியாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு லைட் எரியணும் அப்படின்னாக்கா அந்த லைட்டுக்கு உண்டான சுவிட்ச் போட்டாதான் லைட் எரியும் இல்லையா. சோ அது போல இந்த அருவவாதிகள் வந்து பிரம்மன் நிலைய உணர்றாங்களே, அதுக்கு மூலம் யாரு அப்படின்றது நான் தான் அப்படின்றத அவர் இங்க வந்து சொல்றார். ஓகே, சோ இப்படியாக நாம 14வது அத்தியாயம் முடிச்சிட்டோம். அதுல வந்து 3 குணங்கள் வந்து நம்ம பாக்குறோம். அது எப்படிப்பட்டது, அந்த 3 குணங்களுடைய ஆஹ் என்ன சொல்றது, அதோடைய அறிகுறிகள், அதோடைய தன்மை, அதெல்லாம் பார்த்தோம். இந்த 3 குணத்திற்கும் இருக்கும்போது அவங்க அடையக்கூடிய பலன்கள், அவங்களுடைய இலக்கு, அவங்களுடைய செயல்கள்லாம் என்ன அப்படின்றத பார்த்தோம். இதை தாண்டி ஒண்ணு இருக்கான்னா ஆமா, அதுதான் வந்து சுத்த சத்துவகுணம். அவங்களுடைய குணங்கள், அவங்களுடைய நடத்தைகள் எப்படி இருக்கும், இந்த 3 குணங்களை எப்படி வந்து நாம தாண்டி அந்த சுத்த சத்துவ குணத்துக்கு போக முடியும் தூய பக்தி தொண்டுனால அப்படின்றத பார்த்தோம். சோ இவ்வாறாக 14வது சாப்டர் முடிஞ்சிச்சு. வாஞ்ச கல்பதருபேஷ கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्ण. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு வந்து 15வது அத்தியாயம் ஏகநாம் சமாதாஜி எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேற யாராவது எடுப்பாங்க. நம்ம வந்து விஷ்ணு பிரபுக்கு நான் வந்து மெசேஜ் போடுறேன். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ நம்ம கடகடன்னு நம்மளோட சாப்டர் முடிச்சிடலாம். அப்பதான் நீங்க அடுத்த இந்த ஸ்லோகம் எல்லாம் பிராக்டிஸ் பண்ணணும். அதெல்லாம் இன்னும் பாக்கி இருக்கு நமக்கு, அதெல்லாம் பண்ண முடியும். சரிங்களா? ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நீங்க 84 லட்சம் பிறவிகள் இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ ஏற்கனவே பழைய கிளாஸ்ல சொன்னீங்க. அதை நான் கேட்கல ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன். பட் அதுலயே வந்து மனித பிறவி ஒண்ணுதான். பட் அதுலயே வந்து டிஃப்ரெண்ட் கேட்டகரின்னு சொல்லிட்டு நிறைய சொல்றீங்க நீங்க. அதுவே வந்து சம்திங் அரௌண்ட் பல லட்சம் வந்து மனித 4 லட்சம் சாரி, அதுவே வந்து மனித பிறவியா இருக்கு. அது ஆல் ஹியூமன் பீயிங் கம்ஸ் அண்டர் ஒன் கேட்டகரி, ரைட்? அப்படி இருக்கும்போது எப்படி அதை வந்து 4 லட்சமா நம்ம சொல்லிட்டு நம்ம பிரிக்கிறோம்?
பிரபு இதுக்கும் சாஸ்திரத்துல பிரமாணம் இருக்கு. இப்ப 4 லட்சம் மனிதர்கள்னு பாக்குறோம் இல்லையா? அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல பிருத்து மன்னர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தந்தை வேணனுடைய உடம்ப வந்து வேணன் வந்து ரொம்ப தவறான செயல்களை செய்யறான், அதர்மத்தை செய்யறான். திருடன் கூட பயந்து போறான், ஐயோ இவனா அரசன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு கொடூரமானவன். ஆனா அவன் வந்து ஆட்சி பண்ணவே அந்த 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 சமயத்துல எல்லாருமே வந்து ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அப்போ வேற வழி இல்லாம ரிஷிகள்ல என்ன பண்றாங்கன்னா அந்த வேணனை வந்து மந்திரங்கள் செய்து அவரை வந்து மந்திர உச்சாடனம் செய்து அவர் வந்து இறந்து போறார். இறந்து போன உடனே ஆனா இந்த மக்களை காக்கணுன்றதுக்காக அவருடைய ஒவ்வொரு பாகத்தை கடைந்தெடுத்து அதுல இருந்து நமக்கு வந்து வந்தவர் தான் பிருத்து மன்னர்னு பார்க்கணும். ஆனா பிருத்து மன்னருக்கு முன்னாடி அவருடைய அவருடைய உடலை கடையும் போது காலை கடையும் போது ஒருத்தர் வராரு அப்படின்னு பார்க்கணும். அவர் என்ன அப்படின்னா, ஏன்னா பிருத்து மன்னருடைய இது வேணனுடைய தன்மை இல்லையா? வேணன் வந்து ரொம்ப தவறான செயல்கள் செய்ததுனால அந்த தவறான செயல்கள் செய்ததுக்கு உண்டான பாவத்தை கொண்டு ஒருத்தர் வரார். அவர் வந்து பார்க்கிறதுக்கு ரொம்ப குள்ளமாகவும் ரொம்ப கருத்தும் ஒரு கொடூரமான ஒரு முக பாவங்களை கொண்டவராகவும் இருக்கார். நான் அதை ஆக்சுவலா மறந்துட்டேன் அவருடைய அந்த இது எக்ஸாக்டா என்னன்ட்டு, அந்த பேர் என்னன்ட்டு. ஸோ அவங்க மனுஷங்க தான். பட் ஸ்டில் அவங்க வந்து ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள். அது அடுத்து அவங்க என்ன பண்றாங்க, கையை வந்து அவருடைய வேணனுடைய கையை கடைந்து மந்திரங்களை செய்து அதுல இருந்து வந்தவர் பிருத்து மன்னன் பாக்குறோம். பிருத்து மன்னர் பகவானுடைய சக்தி ஆவேச அவதாரம். சோ இவர் வந்து ஒரு கேட்டகரி அப்படின்னு பாக்குறோம். சோ மனுஷங்கள்லயும் பல கேட்டகரிகள் இருக்கு. நான் மனுஷன் தான் இருந்தாலும் நமக்கு வந்து பல கேட்டகரிகள் இருக்கு. சோ அதுல நம்ம வந்து பக்தி மார்க்கத்துல வந்து ரொம்ப அரிது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதுலயும் இருக்கு பிரபு, பிரமாணம் இருக்கு. நான் ஷேர் பண்றேன் உங்களுக்கு அப்புறமா. நல்ல கேள்வி. தேங்க்யூ பிரபு. ரொம்ப நாளா கேட்கல இல்ல அது கரெக்ட் தான் நீங்க சொல்றது. கேட்டகரியோ இல்ல எல்லாம் உடலுக்கு இருக்கிறதுனால ஒரு கேட்டகரியோ எனக்கு எப்படி நீங்க அதை கிளிக் பண்ணி சொல்றீங்கன்னு தெரியல. அதனாலதான் அதான் அந்த கேள்வி எனக்கு கேட்டேன். அது நமக்கு ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கு. அவங்க வந்து இப்பவும் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய ஒரே இது என்ன அப்படின்னாக்கா அதர்ம வழியில நடக்கிறது மட்டும்தான் அவங்களுடைய ஒரே வழி. தர்மத்தை பத்தி அவங்களுக்கு ஒரு கான்செப்டே கிடையாது. அது வந்து ஒரு வகையான பீப்புள். அந்த மாதிரி மத்த கேட்டகரிஸும் இருக்காங்க. நம்ம இது பாக்குறோம் இல்லையா? யவனர்கள், கந்தர்வர்கள், ரிஷிகள், அந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் பாக்குறோம். இதுல எல்லாருமே வந்துருவாங்க நமக்கு. அது அந்த இது பிரமாணம் இருக்கு. நான் இன்னொரு தடவை எடுத்துனா நான் உங்களுக்கு கண்டிப்பா அனுப்பிட்டேன் பிரபு. ஹரே கிருஷ்ணன். தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நல்லா இருங்க மாதாஜி கிளாஸ் இன்னைக்கு. 3 குணங்கள் வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கொடுத்தீங்க. அழகா இருந்ததுங்க. காலையில இருந்து படிச்சுட்டே இருந்தேன் நானு. இல்ல நீங்க காலையில அந்த தமிழ் ஷார்ட் பாகவதம் கிளாஸ்ல சொன்னீங்கல்ல பகவானுடைய திவ்ய ரூப தரிசனம், அது பார்த்த மாதிரியே பார்த்த மாதிரி கொண்டு நான் டக்குன்னு கோவில் இருந்ததுனால உங்களுக்கு வந்து அந்த வீடியோ காட்டேன். ஜெகநாதருடைய காலையில மங்களாத்தி எனக்கு இதே இந்த இது ஃபர்ஸ்ட் லெவல் 1 கிளாஸ்ல இதே இதுக்கு நீங்க காமிச்சிருக்கீங்க. வந்திருக்கீங்களா? நீங்க யோசனை பண்ணிட்டே வந்திருக்கேன். காலையில மங்களாத்தி நான் அங்க போயிடுவேன். அதனால நீங்க சொன்ன உடனே எனக்கு அவரை பார்த்த மாதிரியே இருக்கு மாதாஜி அப்படின்னு சொன்ன உடனே சரின்ட்டு சரி கோவில் இருந்ததுனால நான் வந்து உண்மையாவே காலையில எழுந்திருச்சு நீங்க பேசுறது அந்த அத்தியாயம் அந்த படிக்கிறது வந்து இறைவனை நினைச்சிட்டே இருக்கிறப்ப வந்து அந்த இறைவனை நம்ம கூட இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனாலதான் உங்ககிட்ட சொன்னேன். நீங்க ரொம்ப எக்ஸால்டட் மாதாஜி, உயர்ந்த பக்தி நீங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. காலையில நம்மளோட சாண்டிங் இது இருக்கு. முடிஞ்சா நீங்க 3 மணிக்கு உங்களுடைய எல்லாரும் நம்ம எல்லாம் ஒரு லெவல்ல இருக்கோம். நம்ம வேலை அந்த இதெல்லாம் இருக்கு. சோ உங்களுக்கு எப்போ முடிஞ்சது அப்படின்னா காலையில 3 மணில இருந்து அந்த லிங்க் ஓப்பனா இருக்கும். 3 மணிக்கே வரணும்னு தேவையில்லை. உங்களோட ரெஸ்ட் ரொம்ப முக்கியம். குறைஞ்சது 6 to 7 மணி நேரம் தூங்கணும். உடம்புக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். பிரபுபாதர் நமக்கு அதான் சொல்லியிருக்காரு. ஹெல்த்துக்கு அப்புறம் தான் வந்து சாதனா, மத்த விஷயங்கள் எல்லாமே அப்புறம். அதனால ஹெல்த் பாத்துக்கங்க. காலையில முடிஞ்சதுன்னாக்கா நீங்க சாண்டிங் பண்ண வாங்க. 3 மணில இருந்து லிங்க் ஓப்பனா இருக்கு. அதுக்கப்புறம் 4:30 மணிக்கு மங்களாரத்தி அட்டன் பண்ணலாம். பிசிக்கலா போக முடியல அப்படின்னாக்கா ஆன்லைன்லயே நம்ம வந்து அர்ச்ச விக்கிரக தரிசனம் அது முடிச்சதுக்கு அப்புறம் 5 o'clockல இருந்து திருப்பி சாண்டிங், 5:30 திருப்பி இதே லிங்க். இப்ப நம்ம ஜாயின் பண்ணிருக்கோம்ல, இந்த லிங்க் இல்ல, வேற ஒரு லிங்க் இல்லையா? இது 9 PM லிங்க். தரணீஸ்வரி மாதாஜியோட லிங்க்ல வந்து எங்க நம்ம சாண்டிங் பண்றோமோ அந்த லிங்க்ல வந்து நமக்கு வந்து ஷார்ட் பாகவதம் போகுது. நித்தியம் பாகவத சேவையாம் சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து தினமும் பாகவதத்தை பத்தி நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஒரு 15 நிமிஷம் ஒரே ஒரு ஸ்லோகம் அதை பத்தி கேட்டுக்கிட்டே நீங்க மத்த வேலைகளை செய்யலாம். சோ முடிஞ்சதுன்னா அதுல ஜாயின் பண்ணுங்க. அதை தொடர்ந்து திருப்பி ஃபுல் ஸ்லோகம் இருக்கு, பாகவதம் கிளாஸ் இருக்கு. யாரெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்க பண்ண முடியும் அப்படின்னா
நீங்க பண்ணுங்க. சரி. பக்தர்களோட சங்கத்துல இருக்கிறது தான் பெரிய தவம். அதுதான் வந்து பெரிய சேலஞ்ச் இந்த கலியுகத்துல. அதனால ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு 3 மணிக்கு எழுப்பி விட்டுரும் எப்பவுமே. 3 ஆமா. மணிக்கு எந்திரிச்சிருவேன் நானு. ஒரு கிளாஸ் முதல்ல அட்டென்ட் பண்ணிட்டு இருந்தேனுங்க. அந்த ஆ. இந்த என்ன பிரபஞ்சத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு பத்தி ஒரு 1 இயர் நான் கிளாஸ் அட்டென்ட் ஓகே பண்ணேன். ஓகே. அந்த 3 மணி புக்கு வாசிக்கிற மாதிரி தான். இதே மாதிரி இருக்கு, வாசிக்கணும் நம்ம புக்கு. அது புக்ல இருந்து நம்ம எடுத்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். அந்த மாதிரிங்க. கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி 1 இயரா 3 மணிக்கு எனக்கு ஆட்டோமேட்டிக்கா எந்திரிச்சிடுவேன். சூப்பர். எந்திரிச்சு 1 மணி நேரம் நான் ப்ரேயர் பண்ணிட்டு மறுபடியும் தூங்கிடுவேன். ஓகே தூங்கினா ஓகே. அப்புறம் இதுல கரெக்டா நீங்க சொன்னதுல இருந்து இந்த 3 மணிக்கு எல்லா கிளாஸும் நீங்க எடுக்கிறாங்க, எல்லா சப்ஜெக்ட்ல இருந்து உங்களுக்கு சேட் பண்றாங்கல்லங்க. அதனால வந்து சரி நம்மளும் பண்ணலாம். நம்ம எப்படி தான் தூங்க முடியாது, அதனால தூக்கம் வராது. அதனால இது இன்னைக்கு 12 ரவுண்ட் பண்ணுங்க மாதாஜி. ஓ சூப்பர் மேடம். இல்ல நம்ம பிராக்டிஸ் பண்ணோம்னா கண்டிப்பா 6 மணிக்குள்ளாரையே நம்மளுடைய 16 மாலைகள் முடிக்க முடியும். 3 o'clock நம்ம எந்திரிச்சாலே தாராளமா 6 மணிக்குள்ள மங்களாரத்தி எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து நம்மளால பண்ண முடியும். சோ அது பாருங்க, நான் பிராக்டிஸ் பண்ணி பார்த்ததுனாலதான் சொல்றேன். அது வந்து சாத்தியம். ஏன்னா எனக்கு ரொம்ப ஒரு கவலை இருந்துட்டே இருந்துச்சு. ஏன்னா வேலையில இருக்கிறதுனால இது வந்து சரிங்க. காலங்காத்தால எந்திரிச்சு நம்மளோட அந்த 16 மாலை முடியலையேன்னு ஒரு கவலை இருந்துச்சு. ஆனா பிரபு லாஸ்ட் டைம் நம்ம டெம்பிள் பிரசிடென்ட் சொன்னாங்க இல்லையா, இந்த ஆமாங்க. டிபார்ட்மெண்ட் வந்து பண்ணுதுன்னு அந்த அந்த வழியை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு கரெக்டா அது வந்து சாத்தியப்படுது. அதனால ஆனா எல்லாருக்கும் அவங்கவுங்க ஒரு நிலை பார்த்துக்கணும் இல்லையா, உங்களோட சரிங்க. வேலை அந்த இதெல்லாம் நீங்க பாத்துக்கணும். சரிங்க பார்க்கலாம். மாதாஜி. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் கூட இவ்வளவு உற்சாகமா நீங்க எல்லாம் வந்ததே வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு ஊக்கம். அதனால நல்ல விஷயம். நன்றி மாதாஜி. நன்றி மாதாஜி. நன்றி பிரபு. ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு ஹரே பார்க்கலாம். கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. சொல்லுங்க பிரபு. பாகவதம் புக்கு வந்து பணம் கட்டிருந்தேன் மாதாஜி. வந்துருச்சுங்களா? அது 1 வீக் ஆகும் பிரபுஜி, வெயிட் பண்ணுங்க பிரபுஜி. சிவகாமி மாதாஜியா? நீங்க ஆமா, எனக்கும் போன் பண்றாங்க பிரபுஜி. 1 வீக் ஆகும் பிரபுஜி, இன்னும் 4 நாள் வெயிட் பண்ணுங்க. 3 நாள் தான் ஆகுது. 1 வீக் ஆகும் மாதாஜி. ஆமா பிரபு, அது கண்டிப்பா வந்துரும். நீங்க அந்த ஸ்லிப் வச்சிருக்கீங்க தானே? எனக்கு நீங்க அதை அனுப்புங்க. நம்ம வந்து இது பண்ணி பேசிடலாம். டெம்பிள் பிரசிடென்ட் கிட்ட, டெம்பிளுக்கு இருக்குன்னு சேவைக்கு உண்டவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட பேசிடலாம். வந்துரும். இட் வில் டேக் டைம் பிரபு. இப்ப வேற இதெல்லாம் வேற போயிட்டு இருக்கு இல்லையா, யாத்திரா எல்லாம் போயிட்டு இருக்கு. அதனால வந்துரும். சரிங்களா? சரிங்க. எதுக்கும் அந்த ரிசிப்ட் எனக்கு அனுப்பிச்சு வைங்க பிரபு. சரிங்க மாதாஜி. எடுத்து அனுப்பிடுறேன் மாதாஜி. சூப்பர் பிரபு. பாகவதத்துக்கும் பகவானுக்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்ல. நீங்க வந்து பெரிய விஷயம். பாகவதம் வீட்டுல இருக்கு அப்படின்னாக்கா நம்ம பகவான் கூட இருக்கிறதுக்கு சமம். அதுவும் மெயினா ஃபர்ஸ்ட் சாப்டர், ஃபர்ஸ்ட் கேண்டோ, செகண்ட் கேண்டோ வந்து பகவானுடைய திருப்பாதம். அதனால நம்ம எப்படி தரிசனம் எடுக்கிறோம் பகவான, திருப்பாதத்துல இருந்து திருமுடி தரிசனம் எடுக்கிறோம் இல்லையா, அது போல ஸ்ரீமத் பாகவதத்தோட ஃபர்ஸ்ட் கேண்டோ, செகண்ட் கேண்டோ வந்து பகவானுடைய திருப்பாதம். வீட்டுல இருக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். நீங்க வந்து படிக்கவும் ஆரம்பிச்சிருங்க. நல்ல ப்ராக்ரஸ் ப்ரோ. ஹரே கிருஷ்ணா ப்ரோ. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது கேள்விகள், டவுட் இல்லைன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். 10 ஆயிடுச்சு, மன்னிக்கணும். கிளாஸ் முடிஞ்சிருச்சு, போலாம் எல்லாரும். வேற எதனா டவுட் இருக்குங்களா? இல்லைங்க மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா.